எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹேமா சுப்ரமணியன். வெல்கம் டு ஹோம் குக்கிங் தமிழ். எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்க்ரீடியன்ஸில் ஒன்று பன்னீர். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அருமையான ஸ்நாக் ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். இது தயிர் பன்னீர் கபாப். இது நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்நாக். ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய நான் 200 கிராம் பன்னீரை துருவி வச்சுருக்கேன். அடுத்து கபாபுக்கு 3/4 கப் கெட்டி தயிர் வேணும். இதுக்கு நீங்கள் பாத்திரத்தில் அகலமான வடிகட்டி வச்சு இது மேலே ஒரு மஸ்லின் துணி போட்டு அதில் தயிர் ஊற்றுங்க. துணியை இறுக்கமாக கட்டி கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வச்சிருங்க. அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில் வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியாக க்ரீமியாக தயிர் கிடைக்கும். இந்த கபாப் செய்ய தண்ணி இல்லாமல் தயிர் இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கணும். அடுத்து ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, தனியாத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன் போடுங்க. நான் உடச்ச கடலையை வறுத்து மிக்சர் ஜாரில் போட்டு பொடி பண்ணியிருக்கேன். இது 3-4 டீஸ்பூன் போடுங்க. நெக்ஸ்ட் 3 டீஸ்பூன் மைதா. உங்களுக்கு மைதா வேண்டான்னா நீங்கள் சோள மாவு போட்டுக்கலாம். கடைசியாக நறுக்கின கொத்தமல்லி இலை போடுங்க. கபாபுக்கு தேவையான பொருட்கள் போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதுக்கு நீங்க தண்ணி சேர்க்க தேவையில்லை. கிட்டத்தட்ட சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சில இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசைங்க. அடுத்து இதை சின்ன வடை மாதிரி தட்டணும். அதுக்கு நான் மாவு இந்த மாதிரி ரோல் பண்ணி சின்ன சின்ன துண்டா கட் பண்ண போறேன். எனக்கு இந்த மெத்தட் ஈஸியா இருந்தது, அதனால செய்யறேன். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியா இருக்குமோ நீங்க அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. நான் கிட்டத்தட்ட 1/4 இன்ச் திக்னஸ்க்கு கட் பண்றேன். இதை இப்போ ஷேப் பண்ணா போதும். உங்களுக்கு இந்த மெத்தட் வேண்டாம்னா கொஞ்சம் மாவு எடுத்து வடை மாதிரி தட்டி செய்யலாம். கபாப் இப்போ ரெடி. இதை வறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. இதை நம்ம ஷாலோ ஃப்ரை தான் செய்ய போகிறோம். அகல பேனில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கபாப்ஸ் வைங்க. ஒரு பக்கம் கோல்டன் பிரவுன் கலர் வந்ததும் மறுபக்கம் திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் நல்ல கோல்டன் பிரவுன் கலர் வந்ததும் எடுத்துருங்க. தயிர் பன்னீர் கபாப் இப்போ ரெடி. சூடா சர்வ் பண்ணுங்க. சூப்பரான தயிர் பன்னீர் கபாப் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. இந்த ரெசிபிக்கு தயிர் நல்லா கட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பன்னீரும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். கெச்சப் இல்லைனா மேயோ வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.